நம்ம அம்மா அப்பா கிட்டலாம் போய் உங்களுக்கு இப்போ இருக்கிற ரஜினிகாந்தை பிடிக்குமா இல்லை 80s இருந்த ரஜினிகாந்தை பிடிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக 80s ரஜினிகாந்த் தான் சொல்லுவாங்க. அண்ட் இதுக்கான ரீசன் தான் லா 17 ஆஃப் த லாஸ் ஆஃப் ஹியூமன் நேச்சர், லா ஆஃப் ஜெனரேஷனல் மயோபியா. என்னதான் நம்ம சூப்பர் ஸ்டார் லாஸ்ட் 20 இயர்ஸில் எந்திரன், சிவாஜி த பாஸ், ஜெயிலர் மாதிரியான பெரிய பெரிய படங்கள் நடித்தாலும் இதெல்லாம் நம்ம அம்மா அப்பா கிட்ட போய் கேட்டிங்கன்னா இதெல்லாம் என்னடா படம், அந்த காலத்தில் நம்ம தலைவர் நடிச்சிருப்பாரு, பாஷா, அண்ணாமலை, தளபதினு வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் லிட்டரலி ஈவன் 80s ரிலீஸ் ஆன ஒரு ஆவரேஜ் சூப்பர் ஸ்டாரோட படம் பிடிக்குமா இல்லை இந்த ஜென்ரேஷனோட ஒன் ஆஃப் தி பிகெஸ்ட் மூவியான ஜெயிலர் பிடிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த 80s ஆவரேஜ் படத்தை தான் சொல்லுவாங்க. அண்ட் இதுக்கான ரீசனை வந்து அவங்க முட்டாளுங்கிறது இல்லை, அவங்களோட அந்த ஒரு ஜெனரேஷனல் மைண்ட் செட்டு தான். புத்திசாலிங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜென்ரேஷன் அண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி தன்னையே அடாப்ட் பண்ணிப்பாங்க. லைக் நம்ம தலைவர் வந்து இப்போ ஜெயிலர் மாதிரி படம் நடிச்சாதான் நல்லா ஓடும். இதுவே 80s நடிச்ச மாதிரி ஒரு படம் அவர் இப்போ நடிச்சாருன்னா சத்தியமா சொல்றேன் ஒழுங்காவே ஓடாது. ஸோ உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் ஃபீல்டில் ரொம்ப நாளைக்கு நினைச்சு நிற்கணும்னா அந்த ஒரு ஜெனரேஷனல் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்களே மாற்றிக்கோங்க, அதுதான் நல்லது. இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் 50 வருஷம் ஆகியும் நம்ம சூப்பர் ஸ்டார் இன்னும் டாப்ல இருக்காரு. அண்ட் நல்லா கவனிங்க, உங்களுக்கும் எவ்ரிடே வெறும் 60 செகண்ட்ஸ் நிறைய பவர்ஃபுல் லெசன்ஸ் கற்றுக்கணும்னா என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃபார் நெக்ஸ்ட் பவர்ஃபுல் லா.